கற்று சுவைப்போம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ப்ரான் ஃப்ரை. தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பெரிய இறா அது ஒரு 1/4 கிலோ, எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோயா சாஸ், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், 65 ரெடிமேட் கடையில் வைக்கிற ரெடிமேட் மசாலா, 65 மசாலா, உப்பு, சால்ட்டு, எண்ணெய், தண்ணி தேவையான அளவு. ஃபஸ்ட்டு 65 மசாலா போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் சின்ன கண்டிப்பாக 1.5, சால்ட்டு 65 மசாலாவிலே ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சள் இது உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன், எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுங்க. லெமன் பாதி பழம், கொஞ்சமாக தண்ணி, எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். சோயா சாஸ் போட்டுக்கலாம். இது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டால் போதும். இறாவோட அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுங்க. கலந்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு 1 ஹவர் வச்சா போதும், நல்லா ஊறிடும். இது கொதிச்சதுக்கப்புறம் சைட் டிஷ் நீங்கள் மைனஸ் வச்சுக்கலாம், டொமேட்டோ கெச்சப் வச்சுக்கலாம். அதுக்குனால தென்னை ஓலையை கிழிச்சு எடுத்துக்கிற அந்த குச்சி மட்டும் அவ்வளோதான். இதை வாஷ் பண்ணிக்க வேண்டியதான். 65 மசாலா போட்டு ஃபஸ்ட்டு ஊற வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போது கிறிஸ்பி ப்ரான் ஃப்ரை செய்ய போகிற நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, மசாலா ஊற வச்ச ப்ரானு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் வெளியே வச்சுக்க. இது வந்து மைதா மாவு, தேவையான அளவு மாவில் பரட்டி எடுத்து அதுக்கப்புறம் முட்டையில் ரெடி பண்ணணும். இது வந்து முட்டை ஒரு 2 முட்டையை போட்டு நல்லா அடிச்சிங்க. இது பிரெட் க்ரம்ஸ், அதாவது ரஸ்க்கு போகிற ஏதாவது மிக்சியில் ரைஸாக அடிச்சிங்க. இப்போ இந்த ஸ்டிக்ஸில் ஒரு ப்ரானாக கோத்துக்க வேண்டியதான்.
இறாவை சொருவிட்டு பிராணை சொருவிட்டு இறாவை சொருவிட்டு கத்தியில் 2 கீரை போட்டுட்டாக்கா ஸ்ட்ரைட் ஆகிடும். இப்போ இதை முட்டையில் அப்படியே ஸ்பூன் எடுத்தால் மேலே இப்போ பிரெட் க்ரம்ஸில் பிரெட் க்ரம்ஸில் ஊற்றி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கோட்டிங் இது. எண்ணெயில் பொரிச்சு எடுத்து செகண்ட் கோட்டிங் போடணும். கேமரா நேராக ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். சொல்லுங்க. செகண்ட் கோட்டிங் இப்போ மறுபடியும் முட்டையை போட்டு பிரெட் க்ரம்ஸ் போட வேண்டாம்.
முட்டையில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸை ஊற்றி அதே மாதிரி போடணும். செகண்ட் டைம் போட்டு உடனே எடுத்துடணும். இறாவோட குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம். ஃபர்ஸ்ட் கோட்டிங் ஒரு 1 நிமிஷமும், செகண்ட் கோட்டிங் ஒரு 1 நிமிஷம், 2 நிமிஷம் தான் போடும். இல்லைன்னா இறா ரப்பர் மாதிரி ஆகிடும். எல்லோ கலராக தான் போடும். ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கட் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்க. இந்த ஸ்டிக்கை எடுத்துணும். ஃபர்ஸ்ட் எடுத்து இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாத பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கட்டு சேஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.